அன்னை தமிழுக்கு வணக்கம். அழுகணி சித்தர் அவருடைய பாடல்கள். அழகு அணி சித்தர் என்பது நாளடைவில் அழுகணி சித்தர் என்று ஆகிவிட்டது. இவரது பாடல்களில் அணி அமைத்துள்ளது அழகாக உள்ளது. யோகம் பற்றிய ஆழமான கருத்துக்கள் உள்ளன. இவை அனைத்தும் படிப்பவருக்கு புரிகிறதோ இல்லையோ, பாடல்களின் சந்தம் படிப்பவர்களை மயக்கும் விதத்தில் ஏற்கனவே ஒரு பதிவில் அவருடைய பாடல்கள் வெளியிட்டிருக்கிறேன். இது இரண்டாவது பகுதி. முதல் பகுதியும் பார்க்கலாம். அவருடைய பாடல் சந்தம் மிக அழகாக இருக்கின்றது. அந்தரத்தை வில்லாக்கி ஐந்தளத்தை அம்பாக்கி மந்திரத்தேர் ஏறியல்லோ மான்பேட்டை ஆடுதற்கு சந்திரரும் சூரியரும் தாம் போந்த காவணத்தே வந்து விளையாடி அல்லோ என் கண்ணம்மா மணமகிழ்ந்து பார்ப்பதென்றும் காட்டானை மேலேறி கடைத்தருவே மூகையிலே நாட்டார் நமை மறித்து நகை புரிய பார்ப்பதென்றோ நாட்டார் நமை மறித்து நகை புரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறியின் கண்ணம்மா கண்குளிர காண்பேனும் உச்சிக்கு கீழடியோ ஊசி முனை வாசலுக்குள் மச்சுக்கு மேலேறி வானுதரம் தானிடத்து கச்சை வடப்புரிய காயலூர் பாதையிலே வச்சு மறந்ததல்லோ என் கண்ணம்மா வலிய மோசமானே நெடி மூக்கால் அரும்படுத்து மூவிரண்டாய் தான் தூக்கி நாக்கால் வளைபரப்பி நாற்சதுர வீடு கட்டி நாக்கால் வளைபரப்பி நாற்சதுர வீட்டினுள்ளே மூக்காலை காணாமல் என் கண்ணம்மா முழுதும் தவிக்கிறண்டி காமமலர் தூவ கருத்தனுக்கு வந்ததடி பாமவழி தொலைக்க பாசவழி கிட்டதில்லை பாமவழி தொலைக்க பாசவழி நிற்கும் என்றால் காமமலர் மூன்றும் என் கண்ணம்மா கண்ணெதிரே நில்லாவோ தங்காயம் தோன்றாமல் சான்கால கொல்லை கட்டி வெங்காய நாற்றுவிட்டு வெகு நாளாய் காத்திருந்தேன் வெங்காயம் தின்னாமல் வேற்றொல்லை தின்னளவோ தங்காயம் தோணாமல் என் கண்ணம்மா சாகிரண்டி சாகாமல் பற்றற்ற நீரடிலே பாசி வளர்ந்தது போல் உற்றற்று பார்த்தாலும் உண்மயக்கம் தீரவில்லை உற்றற்று பார்த்தாலும் உண்மயக்கம் தீர்ந்ததால் பற்றற்று நீராகும் என் கண்ணம்மா பாசியது வேறோ கற்றாரும் மற்றாரும் தொன்னூற்றோடு ஆறதிலே உற்றாரும் பெற்றாரும் ஒன்றென்றே யானிருந்தேன் உற்றாரும் பெற்றாரும் ஊரை விட்டு போகையிலே சுற்றாரும் இல்லாமல் என் கண்ணம்மா துணை இழந்து நின்றதென்ன கண்ணுக்கு மூக்கடியோ காதோர மத்திமத்தில் உண்ணாக்கு மேலேறி உன் புதுமை மெத்த உண்டு உண்ணாக்கு மேலேறி உன் புதுமை கண்டவர்க்கும் கண்ணுக்கு மூக்கடியோ என் கண்ணம்மா காரணங்கள் மெத்த உண்டோ. கண்ணம்மா என்று விழுத்து பாடுவது பாரதிக்கு முந்தைய பாடியல். இது கண்ணம்மா என்று விழுத்துக்கூடியது அழகுடைய சித்தர் மட்டுமே என்று கண்டிருக்கின்றேன். சாய சரக்கெடுத்து சாதிலிங்கம் தான் சேர்த்து மாய பொடிகளந்து வாழுழுவை நீ முற்றி பொட்டென்று பொட்டுமிட்டால் புருவத்திடை நடுவே இற்ற மருந்தாலே என் கண்ணம்மா இவ்வேட மானேன்றி பாதாள மூணியடி பாடானம் தான் சேர்த்து வேதாளம் கூட்டியல்லோ வெண்சாரை நெய்யூற்றி செந்தூர மையடியோ செகமெல்லாம் தான் மிரட்டி தந்த மருந்தாளே என் கண்ணம்மா தணலாக வேகுரண்டி கல்லர் பயமெனக்கு கால் தூக்க ஒட்டாமல் பிள்ளை அமுது நின்றால் பிள்ளை அழுது நின்றால் பெற்றவர்க்கே வாரமடி பிள்ளை அழுவாமல் பெற்ற மனம் நோகாமல் கல்லர் பயமெனக்கே என் கண்ணம்மா கடுகளவு காணாதோ. பட்டணத்தை ஆளுகின்ற பஞ்சவர்கள் ராசாக்கள் விட்டு பிரியாமல் வீரியங்கள் தாம் பேசி விட்டு பிரிந்தவரே வேறுபடுங்காலம் பட்டணமும் தான் பறிவோய் என் கண்ணம்மா படைமன்னர் மாண்டதென்ன ஆஹா புலையனடி அஞ்ஞானந்தான் பேசி சாகா தலையறியேன் தன்னறிவு தானறியேன் வேகாத காலறியேன் விதிமோசமானேனடி நோகாமல் நொந்தல்லோ என் கண்ணம்மா நொடியில் மெழுகானேனடி தாயை சதமென்றே தந்தையரை ஒப்பென்றே மாய கலவி வந்து மதிமயக்கமானேனடி மாய கலவி விட்டு மதிமயக்கம் தீர்ந்த கால் தாயும் சதமாமோ என் கண்ணம்மா தந்தையரும் ஒப்பாமே. அஞ்சாத கல்லனடி ஆறுமற்ற பாவியடி நெஞ்சார பொய் சொல்லும் நேயமல்ல நிட்டூரன் கஞ்சா வெறியனடி கைசேதமாகும் முன்னே அஞ்சாதே என்று சொல்லி என் கண்ணம்மா ஆண்டிருந்தால் ஆகாதோ உன்னை மறந்தல்லோ உளுத்த மரமானேன் தன்னை மறந்தற்கு தாய் தந்தை இல்லையடி தன்னை மறக்காமல் ஆயாரும் உண்டானால் உன்னை மறக்காமல் என் கண்ணம்மா ஒத்திருந்து வாழேனோ காயப்பதிதனிலே கந்த மூலம் வாங்கி மாயப்பணி ஊண்டு வாழும் சரக்கெடுத்து ஆயத்துறைதனிலே ஆராய்ந்து பார்க்க முன்னே மாயச் சுருளாலே என் கண்ணம்மா மடிமேல் விழுந்ததென்ன
சித்திரத்தை குத்தியல்லோ சிலையை எழுதி வைத்து உத்திரத்தை காட்டாமல் ஊரம்பலமானேன். உத்திரத்தை காட்டியல்லோ ஊரம்பலமானேன். சித்திரமும் வேறாமோ என் கண்ணம்மா சிலையும் குலையாதோ. புல்லரிடத்தில் போய் பொருள் தனக்கு கையேந்தி பல்லை மிக காட்டி பறக்க வெளிக்கிறண்டி. பல்லை மிக காட்டி பறக்க வெளிக்காமல் புல்லரிடம் போகாமல் என் கண்ணம்மா பொருள் எனக்கு தாராயோ. பெட்டுண்ட சக்கரத்தால் வேணதனம் அளித்து குட்டுண்டு நின்றேனடி. கோடிமணு முன்னாலே குட்டுண்டு நில்லாமல் கோடிமணி முன்னாக வெட்டுண்டு பிணி நீக்கி என் கண்ணம்மா விழித்து வெளி காட்டாயோ. என்னோடு உடன் பிறந்தார் எல்லோரும் பட்டார்கள் தன்னந்தனியனுமாய் தனித்திருக்கல் ஆச்சுதடி. முன்னம் இது தெரிந்தால் முழுமோசம் போகேனோ. இன்னவிதம் என்று என் கண்ணம்மா எடுத்துரைக்கல் ஆகாதோ. ஆகாரம் ஆறினையும் 51 அட்சரமும் சூதான கோட்டையெல்லாம் சுட்டு தொலைத்தார்கள். சூதான கோட்டையெல்லாம் சுட்டுவிட நாளானால் பாதாள வத்துவெல்லாம் என் கண்ணம்மா பக்கத்து இருக்காதோ. ஞானமிது 40ஐயும் நலமாக வேதறிய மோன மயக்கத்தில் முழுவதுமே கொட்டிவிட்டேன். மோன மயக்கத்தை முழுதும் அறிந்தோர்கள் ஞானம் அடைவார்கள். என் கண்ணம்மா நன்மை பெற்று வாழ்வார்கள். இதுவரை நீங்கள் அழகணி சித்தருடைய பாடல்களை கேட்டு வந்தீர்கள். நன்றி.